அனைவருக்கும் வணக்கம். முதியோர் இல்லம். கவியாக்கம் சிவ தனசுந்தரி சிவகுமார். வைகறை பொழுதில் மண்ணிலே பிறந்து மனிதம் காக்க மகனாய் வளர்ந்து திருமணம் முடித்து வருடம் கடந்து குழந்தை பிறக்க விரதங்கள் இருந்து வேம்பு கசப்பையும் வேகமாய் உண்டு அழுது கொண்டே பல நாள் கழிந்தது. கருவை சுமக்க காலமும் வந்தது. கடவுள் தந்த வரமாக எண்ணியது. மனதில் மகிழ்ச்சி வாழ்வில் இருந்தது. பெண்மையை உணர்ந்து ஆனந்தம் கொண்டு தாய்மையை அடைந்து தாலாட்டு பாடும் எனக்கும் குழந்தை பிறந்தது இன்று. இனிப்புகள் கொடுத்து இன்பம் கொண்டு அகவை நாளன்று ஆனந்தம் கொண்டு வளர்ந்து வந்து என்னை காக்க இறைவன் தந்த குழந்தை என்று வளர்த்து வந்தேன். வாங்கிக் கொடுத்தேன். அன்பை எல்லாம் கொட்டி வளர்த்தேன். ஆசை எல்லாம் எதுவும் இல்லை. அவனை மட்டும் வளர்த்தால் போதும். உழைத்து விட்டு ஊட்டி வளர்த்தேன். தலைக்கு மேலே தூக்கி வைத்தேன். எனக்கு மேலே இருக்க நினைத்தேன். துன்பம் தாங்கி இன்பம் கொடுத்தேன். வெற்றி பெற்றால் சகடை கொட்டினேன். தோளில் சுமந்து தூக்கம் கொடுத்தேன். இளமை காலம் முடிந்து விட்டது. முதுமை காலம் வந்து விட்டது. தோள்கள் எல்லாம் சுருங்கி விட்டது. உழைக்கும் பலம் குறைந்து விட்டது. திருச்சென வடமும் கிண்கிணி கைகாரையும் வேடம் தரித்து வித்தகன் வாங்கினான். வக்காணித்து வளர்க்கவில்லை. கொடுக்க என்னிடம் எதுவும் இல்லை. பயனை அடைந்த பாச மகனும் வீட்டிற்கு நீங்கள் பாரம் என்றான். முதியோர் இல்லம் அனுப்பி வைத்தான். அன்பை மறந்தான். பண்பை மறந்தான். அறத்தை கொடுக்க மறந்து விட்டேன். அகிலத்தில் இன்று அவதிப்பட்டேன். விதியே என்று நினைத்து இருந்தேன். வினையின் பயன் என்று உணர்ந்து இருந்தேன். நீயும் ஒரு நாள் இங்கே வரலாம். காலம் மாறும், கவனம் கொள். முன்னால் செய்வதே பின்னால் தொடரும். இன்று நான், நாளை நீ. கடமையை செய்திட மறந்து விட்டாய். முதியோர் இல்லம் சேர்த்து விட்டாய். என்னை போன்ற பல பேர் இங்கு. ஏங்கி அழுகும் சில பேர் இங்கு. இரக்கம் காட்டும் மனமும் உண்டு. கவலை வேண்டாம், கடவுள் உண்டு. பழக்கம் வந்து சில நாள் கழித்து நண்பர்கள் கிடைத்து மகனை மறந்து முதியோர் இல்லம் எனது இல்லம் தங்கேதமாவது எழுதும் நிலையில் தன்னலம் கொண்டு என் நிலை மறந்தான். எனது உறவுகள் இருக்கும் இல்லமே மூத்தோர் வாழும் முதியோர் இல்லம். நன்றி.